எங்களோட ஆலப்பை ட்ரிப்பில் 2வது நாள் மூணார் மலையில் ஏறிட்டு இருக்கும்போது சரியான மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. கிளைமேட்டும் ஜில்லுன்னு வேறு லெவலில் இருந்துச்சு. சரி எங்களுக்குமே பசி எடுக்க ஆரம்பிச்சிட்டு சரி எங்கேயாவது சாப்பிடலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கேப் டிரைவர்னு வண்டி நிப்பாட்டிட்டாரு. அங்கே போய்ட்டு ஒரு மட்டன் அண்ட் சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டோம். ஆர்டர் பண்ணி 5 நிமிஷம் கழித்து டேபிளில் கொண்டு வந்து என்ன வைக்கிறாங்கன்னு பார்த்தா நெய்ச்சோறு அப்புறமா மட்டன் கிரேவி. என்னடா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு இதுதான்ப்பா கேரளா பிரியாணின்னு வேறு சொல்லிட்டாங்க. சரி நம்மளுமே தமிழ்நாட்டில் நிறைய பிரியாணி சாப்பிட்ருக்கோம், இந்த பிரியாணியை டேஸ்ட் பண்ணிடணும்னு சொல்லிட்டு நானும் ஒரு பைட்டு வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையிலே டேஸ்ட் நல்லா தாங்க இருக்குது. அது கிரேவி ப்ளஸ் நெய்ச்சோறு தனியாக சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. எனக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட சிக்கன் பிரியாணி டேஸ்ட் பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். பீஸ் ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு, வேகாத மாதிரி தெரிஞ்சது. எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஆனால் மட்டன் பிரியாணி டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக தாங்க இருந்துச்சு. சரி ஒரு குஸ்கா வாங்கி சாப்பிடலான்னு சொல்லிட்டு குஸ்கா கேட்டிருந்தேன். அதையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா சோறு இந்த மாதிரி கிரேவி தான் எடுத்துக்கொண்டு வச்சாங்க. நாங்களுமே நல்ல பசியாக இருந்தனால நாங்களும் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டோம். நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.